ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அபிதாஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி க்ரீன் சிக்கன் கறி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1/2 கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், இதோட பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தனியாக வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள் எதுவும் சேர்க்காமையே இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த வதக்கின சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு க்ரீன் பேஸ்ட் ரெடி பண்ணோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 5 பல்லு பூண்டு, முந்திரி ஒரு 6 பீஸ் அளவு சேர்த்துக்கிறேன். இதோட பாலக்கீரை அதே ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அதே பேனில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய், 1/2 டீஸ்பூன் சீரகம், 3 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த க்ரீன் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து 1 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. 1 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம முன்னாடியே வதக்கி வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். இதோட தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், கசூரி மேத்தி 1 டீஸ்பூன், இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக 2 டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளவுதான், நல்லா டேஸ்டியான க்ரீன் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட சேனலில் நிறைய கேக் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.